ஹலோ வீட்டா ஏன் ஏன் காய் போறியா என்ன எத்தனையோ போறியா வண்டி உள்ள இருக்கா நான் சொல்லிங்கன்னா சாய் அந்த வாய்ஸ் பத்து நீ காய் விட்டு போனேன்னு தெரியாது காய் எடுத்து போன தான் நினைக்கிறேன் கம்பெனிக்கு போறியா கம்பெனிக்கு போறியா இப்போ சாவி போடம்மோ சாவி போடு வெரி குட் ஹை ஃபை குடு அம்மாக்கு ஹை ஃபை குடு அப்பவே இங்க சொல்லி நான் ஃபோன் பண்ணிட்டேன் காய் மாவு எத்தனை வரல அப்படின்னு அந்த கம்பெனி வாஷ் பண்ணிட்டா காய் இப்போ போய் கொடுத்துட்டு வந்துடும் உங்ககிட்ட இப்போ கொடுத்துட்டு அவங்களே செஞ்சுட்டு வந்துடுறான்